அனைவருக்கும் வணக்கம். அடுத்த 3 மணி நேரத்துக்கு 8 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் பார்த்தீங்கன்னா சற்று முன் புதிய அப்டேட் பார்த்தீங்கன்னா சற்று முன் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஒரு அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி விரிவான தகவல் அந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி முழு தகவல் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டில் அடுத்த 3 மணி நேரத்துக்கு 8 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாளை ஆகஸ்ட் 24 முதல் 28ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையானது 34 முதல் 35 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது 26 முதல் 27 டிகிரி செல்சியஸை ஒட்டிருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் அடுத்த 3 மணி நேரத்துக்கு 8 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், சென்னை மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 8 மாவட்டங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி முக்கியமான பகுதி அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பகுதி சந்திக்கலாம். வணக்கம்.